வணக்கம் அண்ட் வெல்கம் டு த சேனல். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கடலூர் ஷிப்ரெக்கில் நைட் ஃபிஷ்ஷிங்க்கு பிளான் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி யூஸ் பண்ண லூர்ஸ் பார்த்திங்கன்னா ரேடியம் பேஸ்டு லூர்ஸ் தான். இது ஹால்கோ ஸ்டிக் பைட்டு. இந்த லூர் எப்படி க்ளோ ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். இது பார்த்திங்கன்னா லுக்கானாவில் 50 கிராம் மெட்டல் ஜிக்கு. இதுவும் ரேடியம் பேஸ்டு லூர் தான். எவ்வளோ க்ளோ ஆகுதுன்னு பாருங்கள். பார்த்திங்கன்னா ஹால்கோ ஸ்டிக் பைட்டில் ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு. நல்ல கேட்சு தான். நல்ல ஒரு பிக் சைஸ்டு ஃபிஷ் தான். ஹூக்கப் ஆகிடுச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா ரெட்ரைவ் பண்ணவே முடியல. அவ்வளோ பெரிய மீன். கடைசியில் லைன் கட் ஆகிட்டு போயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா செகண்ட் ஸ்ட்ரைக்கு. பாப்பரில் ஸ்ட்ரைக் ஆகிருக்கு. இந்த ஃபிஷ்ஷை லேண்ட் பண்ணிட்டோம். வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.